மூவிஸ்ல உள்ள சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் எப்படி தயாரிக்கிறாங்கங்கறத பாத்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாகிருவீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க மூவிஸ்ல எல்லாம் குதிரை ஓடும்போது குதிரை ஓடுற சத்தத்தை கேட்டிருப்பீங்க. அந்த சத்தம் ஆக்சுவலா குதிரை ஓடுற சத்தம் கிடையவே கிடையாது. அது வேற இந்த மாதிரி 2 தேங்காய் துண்டுகளை தரையில அடிக்கிற சத்தம் தான். நெக்ஸ்ட் கேம்ஸ்ல இல்ல படங்கள்ல எல்லாம் புல்லுல நடந்து போகும்போது இந்த மாதிரியான சத்தத்தை கேட்டிருப்பீங்க. ஆனா இந்த மாதிரி புல்லுல நடக்கிற சத்தத்தை இந்த மாதிரி தான் உருவாக்குவாங்க. நெக்ஸ்ட் கண்டிப்பா டைனோசரஸ் வர்ற மூவிகள் எல்லாம் நமக்கு டைனோசரஸை பார்த்து பயம் வர்றதை விடவும் அதோட சத்தத்தை கேட்டுதான் ரொம்ப பயமா இருக்கும். அதுக்கான காரணம் என்னன்னா சவுண்ட் ஆர்டிஸ்ட் டைனோசரஸோட சத்தத்தை உருவாக்குறதுக்காக ஹவுலர் மங்கியோட சவுண்ட், சிங்கத்தோட கர்ஜிக்கிற சத்தம் அண்ட் லெப்பர்டோட சவுண்ட் மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில உயிரினங்களோட சவுண்ட் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி அது எல்லாத்தையும் எடிட்டிங்ல ஒண்ணு சேர்த்து தான் டைனோசரஸோட பயங்கரமான சத்தத்தை உருவாக்குவாங்களாம். அந்த சத்தம் தான் ஃபைனல்ல நமக்கு படங்கள்ல இந்த மாதிரி கேட்கும்.